ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செவிலியர் உலகம். பருவநிலை மாற்றம் வந்தாலே எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை சளி இருமல் தான். இதோட தொண்டை வலியும் சேர்ந்ததுன்னா நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். சில நேரங்களில் இந்த சளி இருமல் அதிகமாகும்போது காய்ச்சலாகவும் மாறிடும். குளிர்காலம் அல்லது பனிக்காலத்தில் வரக்கூடிய இந்த சளி இருமலுக்கு சிலர் கடைகளில் விற்கிற மருந்துகளை வாங்கி சாப்பிட்டாலும் அவங்களுக்கு தற்காலிகமான நிவாரணம் தான் கிடைக்கும். ஆனால் இந்த சளி இருமலுக்கு நம்ம பாட்டி வைத்தியம் நல்ல தீர்வை கொடுக்குது. பாட்டி வைத்தியத்தினால உடல்நல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதோட உடம்போட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாததுனால எல்லாருமே தைரியமாக இந்த பாட்டி வைத்தியத்தை எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஃபாலோ பண்ணலாம். நாள்பட்ட நெஞ்சு சளி, வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம பாட்டி வைத்தியத்தில் என்னென்ன குறிப்புகள் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாள்பட்ட நெஞ்சு சளியை வெளியேற்றுவதற்கு இந்த முள் முருங்கை பெரிய அளவில் உதவி செய்யுது. இந்த முள் முருங்கையை ரொட்டி அல்லது அடை செஞ்சும் சாப்பிடலாம். முள் முருங்கை அடை செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 20 முள் முருங்கை இலை, புழுங்கல் அரிசி 1 ஆழாக்கு, 10லிருந்து 20 மிளகு, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியை முதல் நாள் இரவே ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த அரிசியோட மிளகு, தேவையான அளவு உப்பு சேர்த்து அடைமாவு பக்குவத்தில் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். முள் முருங்கை இலையையும் காம்பை நீக்கிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் ஒரு அடை தோசையை எப்படி சுற்றி எடுப்போமோ அதே மாதிரி இதையும் சுற்றி எடுத்துடலாம். இதில் சமையல் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம். நெஞ்சு சளி குறையிறதுக்கு மற்றொரு சிறந்த மருந்து சித்திரத்தை. இது எல்லா தமிழ் மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். நம்ம வீட்டிலையே இதை ஒரு லேகியம் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஒரு இரவு முழுவதும் சித்திரத்தையை ஊற வச்சு மறுநாள் காலையில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அரைச்சி வச்சுருக்கிற இந்த சித்திரத்தை விழுத சேர்த்து அது கூடவே தேவையான அளவு பனங்கற்கண்டும் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா ஒரு லேகியம் பதத்திற்கு கிண்டி இறக்கிடலாம். இதை ஒரு உருண்டையாக உருட்டி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு உருண்டையும் இரவு படுக்கும் முன்னாடி ஒரு உருண்டையும் சாப்பிட்டு வரும்போது நாள்பட்ட நெஞ்சு சளியும் இருமலும் குறையும். அடுத்தது பாலில் சிறிதளவு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அதை இளஞ்சூடாக குடிக்கும்போது நாள்பட்ட நெஞ்சு சளி உடனே கரையும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் தேவைக்கேற்ப பனங்கற்கண்டு சேர்த்து அந்த தண்ணியை வடிகட்டி சூடாகவோ அல்லது ஆறிய பிறகோ குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நாள்பட்ட நெஞ்சு சளி உடனே குறையும். இந்த பனங்கற்கண்டு கலந்த தண்ணி இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைகளும் இதை விரும்பி குடிப்பாங்க. இது அவங்க உடம்புக்கும் நல்லது. கை குழந்தைகளுக்கு சளி இருந்ததுன்னா வெற்றிலையில் சிறிதளவு விளக்கெண்ணெயை தடவி சிறு தீயில வாட்டி குழந்தையோட நெஞ்சு பகுதியில் ஒட்டி விடணும். இது இளஞ்சூடாக மட்டுமே இருக்கும், அதனால் பயப்பட தேவையில்லை. இப்படி செய்யும்போது குழந்தைகளுக்கு நாள்பட்ட நெஞ்சு சளி உடனே கரையும். அடுத்தது வெந்தய டீ. 1 கப் தண்ணியில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் தேவையான அளவு எலுமிச்சை சாறும் தேனும் கலந்து குடிக்கும்போது சளி இருமலுக்கு நல்ல நிவாரணம் தர்றதோட தொண்டை புண், காய்ச்சலுக்கும் ரொம்பவே நல்லது. வறட்டு இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க சுக்கு பொடியும் மிளகுத்தூளையும் சம அளவு எடுத்து அதில் தேன் சேர்த்து குழைச்சி தினமும் 3 வேளை சாப்பிடும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். துளசி இலை சளி இருமலுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை. துளசி சாரோட வெங்காயச்சாறு, இஞ்சி சாறு சம அளவில் சேர்த்து தேன் கலந்து குடிக்கும்போது சளி இருமல்லிருந்து விரைவில் குணமடையலாம். காரமான மிளகுத்தூள் சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லது. இரவில் படுக்கும் முன்னாடி 1 டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் மிளகுத்தூள் தேன் கலந்து குடிக்கலாம். தினமும் 2 வேளை இந்த மாதிரி குடிக்கும்போது சளி இருமல் உடனே சரியாகும். தொண்டையில் கரகரப்பும் வறட்டு இருமல் பிரச்சனையும் இருக்கிறவங்க 1 டம்ளர் வெந்நீரில் 1/4 டீஸ்பூன் சீரகப்பொடியும் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் 1 சிட்டிகை உப்பும் சேர்த்து குடிக்கும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். சளி பிடிச்சிருக்கும்போது 2 பல் பூண்டு பச்சையாக சாப்பிட்டு வரும்போது நோய் கிருமிகளை அழித்து உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரித்து சளி இருமல் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமே குணமாகிறதுக்கு உதவி செய்யுது.
1/2 டீஸ்பூன் தேனில் சில துளி எலுமிச்சை சாறும் 1 சிட்டிகை பட்டைத்தூளும் கலந்து தினமும் 2 முறை சாப்பிட்டு வரும்போது சளி இருமல் உடனே குணமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற குறிப்புகளில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். சளி இருமல் பிரச்சனை தீர்றதுக்கு பாட்டி சொன்ன வைத்தியங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதை நான் பார்ட் 2 வீடியோவை நான் போட போகிறேன். அந்த வீடியோவை பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.